ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது கட்டில் பலகா டிசைன். இது செக்குடு மாடல் உள்ள கட்டில் டிசைன். ஃப்ரேம்லாம் கோர்த்து தான் இதுக்கு பண்ணணும். அந்த கட்டிலுக்கு மற்ற கட்டில் வந்து காலில் அந்த கட்டில் பிளாயை வந்து மாட்டினா போதும். இது அப்படி கிடையாது. இது எல்லாத்துக்குமே ஃப்ரேம் எடுக்கணும். எடுத்து தான் அந்த கட்டில் மாட்டாதான் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்ட்ராங்கு வேறு இந்த கட்டில். மற்ற கட்டில் நார்மல் கட்டில் செய்கிற பற்றியெல்லாம் ஒரு வளவு பலாயை எடுத்து கட்டில் காலில் மாட்டுறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு கம்மி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.